ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ட்ராமாவோட ஓப்பனிங் சீன்லேயே ஹீரோ பார்த்தீங்கன்னா தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு அந்த க்ரஷ் பொண்ணு வரா. என்னாச்சு, நீ பார்க்க ரொம்பவே டயர்டாக இருக்க, சரி இங்கே உட்காந்துரு, உனக்கு குடிக்கிறதுக்கு நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போக, அந்த இடத்துலையுமே தான் ஹீரோயினும் அந்த கண்ணாடி பொண்ணுமே நின்றுட்டுருப்பாங்க. அப்பா எனக்குலாம் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு ஸ்நாக்ஸ் கூட இவங்க திங்க விட மாட்டுறாங்க அப்படின்னு. ஆமாப்பா ரொம்பவே டயர்டாக தான் இருக்குது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் டீமில் நம்ம ஜாயின் பண்ணோன்னா நம்மளுக்கு நிறைய மார்க்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரா பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் நம்ம போயிட்டோன்னா இந்த மிலிட்ரி ட்ரைனிங்லேருந்து கொஞ்சம் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ட்டு. இதை எல்லாத்தையுமே ஹீரோவும் பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்டுட்டு தான் இருக்கான். என்னது நமக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குமா அப்படின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா அடித்து பிடிச்சி ஓடி வந்துட்டு இருக்கான். ஒரு இடத்துல உட்காந்து ட்ராயிங்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டேரக்டர் வராரு. அப்பப்பா வாலண்டியராக வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறியே, உன்னை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு. சரிங்க சார், ஏதாவது ஃப்ரீ டைம் கிடைக்குமா? என்ன ஃப்ரீ டைம்? நோ, நீ வந்து ட்ரைனிங் போகணும், அதுக்கப்புறம் வந்து ட்ராயிங் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த காட் வேலை பார்க்கணும், எல்லாமே நீ கரெக்டாக பார்க்கணுப்பா அப்படின்னு. என்னது, இந்த வேலையும் பார்த்துட்டு நான் ட்ரைனிங்கும் முடிக்கணுமா? ஆமாப்பா, அது கம்பல்சரி அப்படின்ட்டு அவர் அங்கேருந்து போக, இவனுக்கா சும்மானாச்சும் இருந்திருக்கலாம், சொந்த செலவில் நம்மளே சூனியம் வச்சுக்கிட்டோமா அப்படின்ட்டு கடுப்பாயிட்டு இருக்கான். அந்த சைடு ஹீரோயினும் அந்த கண்ணாடி பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர்லாம் எழுதிட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள நினைக்கும் போது எனக்கு பெருமையாக தான் இருக்குது, இருந்தாலும் அந்த இடம் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு. ஹீரோயினுக்கா ஷாக் ஆயிடுது. என்ன சார் சொல்கிறீங்க, அப்படி யார் வந்து அப்ளை பண்ணா? அதாம்மா வெஞ்சு அப்படின்ட்டு. எது அவனா வந்து அப்ளை பண்ணா அப்படின்ட்டு இவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அந்த சைடு வெஞ்சுவை காட்டுறாங்க, எல்லாரும் கோரஸாக பாட்டு பாடிட்டுருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா தூங்கி தூங்கி விழுகிறான். பக்கத்தில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா எழுப்பிட்டே இருக்கா, டேய் எந்திரிடா எந்திரி அப்படின்ட்டு. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா தூங்கி தூங்கி விழுக, இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காலை மிதிச்சிட்றா. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு பெல் அடிச்சிட்டு இருக்கான். எல்லாரும் திரும்பி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஐயையோ தெரியாமல் இதை பண்ணிட்டோமா அப்படின்ட்டு முழிச்சிட்ருக்கான். அந்த சைடு ஹீரோயினையும் அந்த கண்ணாடி பொண்ணையும் காட்டுறாங்க. இந்த வெஞ்சு பையலாக போய் அப்ளை பண்ணால் என்னால் நம்பவே முடியலப்பா, இதில் அப்ளை பண்ணியிருந்தோன்னா கொஞ்சம் மார்க் கிடச்சிருக்கும்ல அப்படின்ட்டு. ஹீரோனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவளுக்கு ஏன் இது தேவைப்பட்டது அப்படின்னா, இதில் ஒரு எக்ஸலண்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு அவார்டு கொடுப்பாங்க போல். அந்த அவார்டை வச்சு தான் அவள் ஸ்காலர்ஷிப்பு வாங்குவா போல். அது அஃபெக்ட் ஆகுது அப்படின்ட்டு இவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த சைடு ஒரு ட்ரெயினர் பார்த்தீங்கன்னா காமெடி பேச பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காரு. இங்கே பாரு, நீ தான் பண்ணணும் சார், எனக்கு வயிறு வலிக்குது, லூஸ் மோஷன் நிற்காமல் போகுது, அதனால் என்னால் இந்த காட் வேலை பார்க்க முடியாது சார் அப்படின்னு. இதை பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்க்குறா, குடுகுடுன்னு ஓடி வரா. சார், நான் இவனுக்கு பதிலாக நான் டியூட்டி பார்க்குறேன், எனக்கு நீங்கள் அதிகமாக மார்க்கு கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. சரிம்மா சரி, இந்த பொண்ணை பார்த்து நீ கற்றுக்கடா அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா அவனை திட்டிட்டு அங்கேருந்து போக, அந்த சைடு வெஞ்சுவை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா விடிய உட்காந்து வரைஞ்சிட்ருக்கான். இருந்தாலும் பண்டலாக கொண்டு வந்து வைக்கிறானுங்க. இவனுக்கா முடியலை, இவனுக்கா செம்ம கடுப்பாயிட்டுருக்கு. உனக்கு இது தேவையா, வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம்ல அப்படின்ட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கான். அந்த சைடு ஹீரோயினும் ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா காட் டியூட்டியெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஷிஃப்ட்டாக மாறும் போல். ஸோ அந்த ஷிஃப்ட்டை மாற்றி விடுறதுக்காக 2 பேர் வந்துட்டுருக்காங்க. அந்த பையன் அங்கேருந்து போயிடுறான். ஆனால் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட வந்து, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இந்த காசை வச்சுட்டு எனக்காக நில்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இவனும் பார்த்தீங்கன்னா சரிப்பா சரி நீ போ அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்க ஸ்டார்ட் பண்ணிடுறான். இந்த சைடு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாத்தையுமே வரைஞ்சி முடிச்சிட்டான். அந்த இடத்துக்கு இந்த டைரக்டர் வராரு. என்னப்பா உன்னோட வேலை எல்லாமே முடிச்சிட்டியா அப்படின்ட்டு. இவனும் ஆமான்னு சொல்லும்போது, சரிப்பா போய் நீ வந்துட்டு காட் டியூட்டியை பாரு அப்படின்னு. எது காட் டியூட்டியா? ஏன்டா என்னை போட்டு இப்படி பாடா படுத்துறீங்க அப்படின்ட்டு இவன் புலம்பிட்டே வந்துட்டுருக்கானா. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு சுச்சு வந்தனால அங்கேருந்து ஓடி போயிடறான். ஆனால் ஹீரோயின் நின்ன இடத்துல இப்படி தூங்கிட்டே இருக்கா. ஹீரோ வந்து பார்க்குறான், ஏம்மா என்ன நின்ன இடத்துலேயே தூங்குற அப்படின்ட்டு டச் பண்ணுறான். அவள் பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சு விழுக, இவனுக்கா பயம் ஆயிடுது. ஏம்மா உனக்கு என்னாச்சு அப்படின்ட்டு அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டுருக்கான். அதாவது அந்த கேம்பஸ்குள்ளேயே கிளினிக்கெல்லாம் இருக்குல்ல, அங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்கான். டாக்டர் வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு. என்னன்னு தெரில, அவள் திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. இதுக்கு முன்னாடி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்துச்சா? சிம்டம்ஸ்னால் அவள் என்னை பார்த்து தான் மயங்கி விழுந்தா. ஒரு வேளை என்னோட அழகில் தான் மயங்கி விழுந்துட்டாலோ அப்படின்னு இவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாகவே சொல்லிட்டு இருக்கான். இந்த டாக்டரா மேலேருந்து கீழே வர பார்க்குறாரு. எது, ஓ அழகில் மயங்கி விழுந்துட்டாளா, அது எங்கே இருக்குது அப்படின்னு. சரி இவளுக்கு வந்து பிளட் சுகர் ரொம்பவே கம்மியாயிடுச்சு,
அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. என்னோடய டியூட்டி இப்போயே ஓவர் ஆயிடுச்சு. அதனால் நீ விடிய விடிய உட்காந்து அவளை பார்த்துக்க அப்படின்ட்டு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னாலலாம் அவளை பார்த்துக்க முடியாது, நான் தூங்கணும். என்னடா வந்து ஃபஸ்ட் நாள் தான் என் பேச்சை கேட்க மாட்டியா, ஒழுங்காக கேளு இல்லைனா அவ்வளோதான் அப்படின்ட்டு அவர் மிரட்டி விட்டு போக அவனுக்கா கடுப்பாயிட்டுருக்கு. ஏண்டி நீ மயக்கம் போட்டு விழுந்தா அதுக்கு நான் தான் கிடச்சானா, நீ மட்டும் நல்லா தூங்க, நான் உட்காந்து உட்காந்து உடனே பார்க்கணுமா அப்படின்னு. இவ பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் ஏதோ சொல்லிகிட்டே இருக்கா. இவனுக்கு ஒன்றும் கேட்கல. என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிற அப்படின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா அவளோட வாய்க்கு கொஞ்சம் க்ளோஸாகவே போயிட்டுருக்கான். அந்த நேரம் இந்த ரகட் கேர்ளும் கண்ணாடி பொண்ணும் பார்த்தீங்கன்னா அலறிக்கிட்டே உள்ளே வந்துட்டுருக்காங்க. டாக்டர் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த கண்ணாடி பொண்ணுக்கு அடிபட்டுருச்சான், அதாவது ஒரு குண்டூசி குத்தி அவளுக்கு வலிச்சிருச்சான். அதனால தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இவங்க வந்து இந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் ஆகிடுறாங்க. சாரிப்பா நாங்கள் ராங்கான டைமுக்கு வந்துட்டோம் அப்படின்னு. ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நீ நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்ல வரான். இருந்தாலும் அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்த கண்டிப்பாக நம்ம ரூம்மேட் கிட்ட சொல்லி ஆகணும்ல. அதனால் இந்த க்ரஷ் பண்ணிக்கிட்ட சொல்ல அவளுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வெறியாயிருது. என்னங்கடி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. மறுநாள் ஹீரோனுக்கு பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தவன் சூனியம் வச்சுட்டான். அதாவது இந்த டேரக்டர்கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டானுங்க, இந்த மாதிரி சேல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு. அந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்காரு. எப்படி நீ பண்ணுவ, நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. ஹீரோயினும் சாரியெல்லாம் கேட்டு பார்க்குறா. ஓ சாரியெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ பண்ண தப்புக்கு எல்லாருமே 10 டைம்ஸ் வந்து ஓடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. மற்ற எல்லாரும் செம்மையாக வெறி ஆயிடுறானுங்க. இவ பண்ணதுக்கு நம்மளையும் எதுக்கு இப்படி ஓட விடுறாங்க அப்படின்னு. இவ பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஓட இவ்வளோ பிடிச்சி தள்ளி விட்டுட்ருக்கானுங்க. இதுக்கப்புறம் யாருமே ஹீரோயின் கிட்ட பேசுறது இல்லை. அவளோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா படுத்துருச்சு, எவனுமே வாங்குறதும் இல்லை. ஸோ இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை எல்லாத்தையுமே ஹீரோவும் பார்த்துட்டு தான் இருக்கான். கஷ்டமாக தான் இருக்குது, இவளை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்களே அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் இந்த ட்ரைனிங் எல்லாமே ஒரு எண்டுக்கு வந்துருச்சு போல். ஸோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எங்கே போய் உட்காந்தாலும் அவளுக்கு இடம் கொடுக்க மாட்டானுங்க, தள்ளி தள்ளி விட்டுட்ருக்காங்க. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ பின்னாடியாவது போய் நிற்கலான்னு பார்த்தா அதுவும் எட்டலை, ரொம்ப குட்டையாக வேற இருக்கா. இதை எல்லாத்தையுமே ஃப்ரெண்டுக்காரன் பார்க்குறானா, நீ என் கையை கொடு, அவன் கரெக்டாக ஃபோட்டோ எடுக்கும்போது அப்படியே குதிச்சிரு அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இவளும் பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ண கரெக்டாக வந்து ஃபோட்டோவும் எடுக்கிறாங்க. இதை ஹீரோ பார்க்குறான், என்ன இவன் வந்துட்டு இப்படி கையை பிடிச்சி தூக்கி ஊறானே அப்படின்ட்டு அவனுக்கு கொஞ்சம் வெறுப்பாயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் எல்லாரும் ரிட்டன் ரூமுக்கு வந்துட்டு இருக்கும்போது காமெடி பீஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்கான், என்னோட ரூமில் என்னோட பெட்டில் போய் தூங்கினாதான்ப்பா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஏண்டா இத்தனோண்டு ரூமில் போய் தூங்குறது உனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாம் மச்சான் என்னதான் இருந்தாலும் அது நம்மளோட இடம் தானே அப்படின்ட்டு. இந்த 4 வருஷத்தில் உங்களுக்கு அப்படியே ரிச்சான லைஃப்பை கண்ணு முன்னாடி கொண்டு வர போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். இவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஸோ ரூமை ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா டே நம்ம தப்பான ரூமுக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு போக போகிறான். இல்லையே கரெக்டாக தான் வந்திருக்கோம், டே இதெல்லாம் நான் தான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இங்கே பார்த்தியா இதுலேருந்து காற்று கூட வரல இந்த ஏசியில், அதனால தான் இந்த ஏசியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி இவன் பார்த்தீங்கன்னா அதை ஆன் பண்ண ஃப்ரெண்டுக்காரன் கத்துறான், இல்லை ஆன் பண்ணாத அப்படின்னு. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா அதை அமுக்க மொத்தமாக கரண்ட்டு ஆஃப் ஆயிடுது. அட பாவி ஏன்டா இப்படி பண்ண அப்படின்ட்டு. அவன் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சீக்கிரம் வந்துடும் கீழே அந்த வார்டன் வந்து பேய் மாதிரி கத்துது. எவன்டா அது ஹை வோல்டேஜில் கரண்ட்டை யூஸ் பண்ணது, இன்றைக்கி ஃபுல்லாக கரண்ட் இல்லாமல் சாகுங்கடா அப்படின்னு கத்த. இவன் பார்த்தீங்கன்னா சரி விடுங்கடா என் அண்ணா கிட்ட வந்துட்டு ஏதாவது ஹெல்ப் கேட்போம். ரெண்டுக்காரன் வந்து சொல்லிட்டு இருக்கான், இங்கே பாரு இந்த வார்டன் வந்து இந்த திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்துச்சு, நம்ம கதை அவ்வளோதான், மொத்தத்தையும் சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்ட்டு. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணிட்டே, அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண, ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் பண்ணலாமா வேணாமான்னு சொல்கிறேன்ட்டு. நான் வந்து என்னோடய ரூமுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். என்ன திங்ஸ் வாங்கினேன், ஸ்பீக்கரு, ஏசி, அப்புறம் காஃபி மேக்கரு. நிறுத்து, இதுக்கெல்லாம் ஏது உனக்கு காசு, அதான் நீ எனக்கு ஒரு கார்டு கொடுத்தியே அதுலேருந்து தான். அட பாவி அதுலேருந்தாடா எடுத்த அப்படின்ட்டு அவரோட பிஏட்ட கத்திட்டு இருக்காங்க. இவன் கார்டோட லிமிட்டை நீ கம்மி பண்ணலையா, இல்லை சார் ஏதாவது எமர்ஜென்சி தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு. அட அறப்பைத்தியமே, அவன் காலேஜ் தானடா படிச்சுட்ருக்கான், அவனுக்கு என்னடா எமர்ஜென்சியாக காசு தேவைப்படும், ஃபஸ்ட்டு பேங்குக்கு கால் பண்ணி அவனோட லிமிட்டை கம்மி பண்ண சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. தம்பி என்னமோ சொல்லிகிட்டு இருந்தியே, இங்கே பாரு உன்னோட பில் டேட் வர்றதுக்குள்ளேயும் நீ எல்லா காசையுமே வந்து பே பண்ணிடுற.
இல்லை அப்படின்னா அடுத்த மாதம் உனக்கு காசே கிடையாது, நான் ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு அவர் ஃபோனை கட் பண்ண இவனுக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ ஃப்ரெண்டுக்காரன் வந்து சொல்லிட்டு இருக்கான், எங்களுக்கு ரிச்சான லைஃப்பை காட்டுறதுக்கு ஒரு 4 கேண்டில் போய் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு. ஹீரோக்கா என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ நேராக ஹீரோனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா வந்து பேய் மாதிரி நிற்கிறா, இந்த வேலையெல்லாம் எவன்டா பண்ணது அப்படின்னு. எல்லாம் இவன் தான், இவன் மட்டும்தான் இந்த விஷயங்களை பண்ணான் அப்படின்ட்டு. ஸோ இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே தயவு செஞ்சு எங்களுக்கு விற்று கொடுவேன். அப்படியா, ஆனால் அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே. ஃப்ரெண்டுக்காரன் வேகமாக சொல்லிகிட்டு இருக்கான், இங்கே பாரு 50% வந்து உனக்கு நாங்கள் ஷேர் கொடுத்துட்றோம், ஸோ ப்ளீஸ் இதை கொஞ்சம் விற்று கொடு. ஏன்னா இவனோட கிரெடிட் கார்டில் தான் இதெல்லாம் வாங்கியிருக்கு இந்த மூதேவி. அந்த பில்லு கட்டலை அப்படின்னா அவன் அடுத்த மாதம் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்ட்டு. சரி 50% தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பிராண்டான பொருட்கள், இதுக்கெலாம் 50%லாம் கொடுக்க முடியாது. அப்படியா, சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோயின் கிளம்ப. சரி ஒரு 20 ஒரு 30ன்னு வந்துட்டுருக்கான். அப்போ நீனே விற்றுக்க அப்படின்ட்டு ஹீரோயின் ரொம்ப மிஞ்ச. சரிம்மா 50% தந்து தொலைகிறேன், நீ எப்போ எனக்கு காசு கொடுப்பேன், நீ என்ன கொடுத்தா வச்சுருக்க, நான் விற்றாதான் உனக்கு காசு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. சரி சீக்கிரம் விற்று தொலை அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாகவே சொல்லிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி எவனாச்சும் இதை எடுத்து யூஸ் பண்ணீங்க 60% வந்து எனக்கு கமிஷன் கொடுக்கணுன்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறா. ஸோ அப்படியே காலையில் வீடியோவும் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா 5:30க்கு அலாரம் வச்சு ரெடியாகி வந்துட்டுருக்கா. நேராக போயிட்டு எல்லாத்துக்கும் பேம்ப்ளெட் எல்லாம் கொடுத்துட்ருக்கா. காலையில் உங்களுக்கு யாருக்காவது பிரேக்ஃபாஸ்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க அப்படின்ட்டு. அப்போ ஒரு பொண்ணு வந்து கேட்குறா, எப்படி நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க? என்னம்மா இப்படி கேட்டுட்டேன், நான் கொடுக்குற பிரேக்ஃபாஸ்ட்டில் விட்டமின், கால்சியம், புரதம், அது இதுன்னு லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாமே இருக்கும். என்கிட்ட வாங்கி சாப்பிட்டேன்னா கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, மூக்குக்கு நல்லது, அதனால நான் எப்போவுமே ஹெல்த்தியாக தான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாங்கி சாப்பிட்லாம். சரிங்க, நான் வந்துட்டு இதை பற்றி யோசிச்சுட்டு கூப்பிட்றேன்ட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பேம்ப்ளெட்டை வாங்கிட்டு போயிட்டுருக்கா. இதை எல்லாத்தையுமே ஃப்ரெண்டுக்காரனு பார்க்குறானா, அவனுக்கு பதிலாக நானும் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவனும் அந்த பேம்ப்ளெட் எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்க. ஒரு பையன் வந்து சொல்லிகிட்ருக்கான், ஏம்மா அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை கேட்டில்ல, வா அப்படின்ட்டு. சரி இந்த பேம்ப்ளெட் எல்லாத்தையுமே நீனே கொடுத்துரு அப்படின்ட்டு இவன் அங்கேருந்து கிளம்பிடுறா. அவனும் ஒரு மாதிரி பார்க்குறான், அடிப்பாவி என்னை ஏண்டி கோர்த்து விட்டு போகிற அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து அந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்ருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் எழுதுறா, இங்கே பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கேன், காஞ்சதுக்கப்புறம் உட்காருங்க அப்படின்னு. அப்போது ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா கீழே உருண்டு ஓடிடுது. ஸோ அதை எடுக்கிறதுக்காக இவங்கேருந்து போயிடுறா. அந்த நேரம் ஹீரோ பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணா கிட்ட ஃபோன் பேசிகிட்டே வந்துட்டுருக்கான், ஏன்டா கார் எடுத்துகிட்டு வந்து இந்த பொருளை எடுத்துகிட்டு போவியா மாட்டியா அப்படின்னு. டேய் நான் வந்து அண்டார்டிகாவில் இருக்கேன்டா, சிக்னல் வேறு கிடைக்க மாட்டுது அப்படின்னு அவர் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபன் பண்ணிகிட்ருக்காரு. டேய் சிக்னல் கிடைக்கல அப்படின்னு அவங்க அண்ணா கிட்ட பேசிட்டே இவன் பார்த்தீங்கன்னா அந்த சேர்லேயே உட்காந்துடுறான். ஹீரோயின் அப்போ தான் வந்து பார்க்குறா, அவளுக்கு உயிரே இல்லை. ஆத்தாடி இவன் இப்படி இங்கே வந்து உட்காந்துருக்கான் அப்படின்ட்டு. ஸோ இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அந்த போர்டோடு தான் வந்திருப்பா. இவன் பாத்திரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டை மறைக்க, என்கிட்டேருந்து நீ என்ன மறைக்கிற அப்படின்ட்டு அவனும் அடித்து பிடிச்சி அந்த போர்டை வாங்கி பார்க்க, எது பெயிண்ட் அடிச்சிருக்கியா அப்படின்ட்டு இப்போ தான் பின்னாடி திரும்பி பார்க்குறான். அவள் அங்கேருந்து தெரிச்சு ஓடிடுறா. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் அதை மறைச்சு அப்படியே வந்துட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த ட்ராயிங்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த கிளாஸ் தான் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு முன்னாடி தான் ஹீரோயின் உட்காந்துருக்கா. இந்த பென்சில் எல்லாத்தையுமே அப்படியே அவன் மேலே தூக்கி போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு மொத்த பென்சிலையும் அவன் மேலே தூக்கி போட, அது பார்த்திங்கன்னா அவன் முதுகில் குத்தி அம்மான்னு கத்திட்டு இருக்கா. இதை பார்த்து இந்த கரடி குட்டிக்கு அவ்வளோ ஆனந்தம், பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்கான். அப்புறம்தான் பார்த்தா இது எல்லாமே கனவுன்னு தெரியுது. அந்த க்ரஷ் பொண்ணு இருக்கால, அவள் கேட்குறா, என்னாச்சு ஏன் தனியாக சிரிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கும் போதே காமெடி பீஸ் வந்து கேட்குறான், நீ ஹீரோயினை நினச்சி தானே அப்படின்ட்டு. டே வாயை முடுற, அவள் பேச்சு எடுக்காத அப்படின்ட்டு தட்டி விட, இது எல்லாத்தையுமே க்ரஷ் பொண்ணு வந்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிறா. ஸோ அவளுக்கு அவ்வளோ கடுப்பாயிட்ருக்கு ஹீரோயினை நினைக்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டுருக்கு. அந்த சார் பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ ஒரு பேர் வந்துட்டு இவர் வாசிக்கும்போது ஹீரோயின் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே தவி போயிட்டே இருக்கா. ஸோ ஒட்டுமொத்த கிளாஸுக்கும் இவ தான் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் சொல்லிகிட்ருக்கா. இதை எல்லாத்தையுமே ஹீரோ பார்த்துட்ருக்கான். ஓ நீ இந்த வேலை பார்த்துட்ருக்கியா அப்படின்னு. கரெக்டாக இவன் பார்த்தீங்கன்னா ஃபோனை ஆன் பண்ணி விட்றான். ஸோ அவர் கத்துறாரு, எப்பா யாரோட ஃபோனை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணுங்க. சார் என்னோடது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளோட பிளேஸ்க்கு வரதுக்காக வந்திருப்பா.
நீ ஏன் நின்றுட்டு இருக்க, உட்காரு அப்படின்ட்டு ஒரு இடத்துல உட்கார சொல்லிடுறாரு. இவளுக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடுத்து அவர் பார்த்தீங்கன்னா ஹீரோனோட நேமை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவனால் ப்ரெசன்ட் சொல்ல முடியல. என்ன இப்போ சொன்னால் அவர் கண்டுபிடிச்சிருவார்ல. ஸோ இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்கார. ஹீரோவுக்கு பயங்கர ஆனந்தமாக இருக்குது. உடனே அந்த ரகட் கேர்ள் வந்து சொல்லிட்டு இருக்கா, சார் அவளுக்கு பெயின் சார், பெயின் அப்படின்னு. என்ன பெயின் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அது பல்லு வலி சார், பல்லு வலி வந்துச்சுன்னா மனுஷன் உயிர் போகிற மாதிரி வலிக்கும் சார், உங்களுக்கு தெரியாது. என்ன 2 பேரும் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க. சரி, அந்த பொண்ணு நாளைக்கு கிளாஸுக்கு வரணும், நான் அட்டெண்டன்ஸ் போடணும் அப்படின்னா அவள் பிடுங்கின அந்த பல்லும் மெடிக்கல் ரிப்போர்ட்டும் வேணும். இல்லை அப்படின்னா அவளுக்கு நான் பிளாக் மார்க் வச்சுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவளுக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ ஒரு மெடிக்கல் சென்டரில் தான் உட்காந்துட்ருக்கா. பல்ல பிடுங்க போகிறானுங்க. இவளுக்கா உயிரே இல்லை. டே ஹீரோ நாயே, ஒன்னால தாண்டா என் பல்லு போக போகுதுன்னு இவன் கதறிட்டு இருக்கா. ஒரு வழியாக அந்த பல்லை பார்த்தீங்கன்னா பிடுங்கி விட்டுட்டானுங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். அவளை பார்த்தோன்னே, என்னாச்சு, பல்ல பிடுங்கிட்டீங்களா, பல்லு வலிச்சுச்சா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்ருக்கான். இவளுக்கா என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த 2 பொண்ணுங்களும் இவங்க 2 பேரும் லவ் பண்ணுறத தானே நினச்சிட்டு இருப்பாங்க. சரி, நீங்கள் 2 பேரும் பேசுங்க, நாங்கள் இங்கேருந்து போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அட நில்லுங்க, எங்கே போகிறீங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து ட்ரீட் வைக்கிறேன், வாங்க வாங்கன்னு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கதறா. இல்லை இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. ஹீரோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கான், சிக்கனு மட்டனு அது இதுன்ட்டு. அந்த ரகட் கேர்ளும் இந்த கண்ணாடி பொண்ணு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. ஹீரோயின் அவங்க வாயை தான் பார்த்துட்ருக்கா. ஐயோ, என்னால் சாப்பிட முடியலையே, பல்ல இப்படி பிடுங்கி விட்டீங்களேடா அப்படின்ட்டு பாவமாக பார்த்துட்ருக்கா. ஹீரோ வேற, இங்கே பாரு, நீ பார்க்க அவ்வளோ ஒல்லியாக இருக்க, நல்லா சாப்பிடணும், அப்போ தான் கொஞ்சமாவது உடம்பு வரும், இந்த சாப்பிடுன்னு ஒரு பீஸை எடுத்து வைக்க. அந்த 2 பொண்ணுங்களும் ஐயோ என்ன ஒரு கேரிங், இதுக்கு பேர் தான் ட்ரூ லவ் அப்படின்ட்டு இதுங்க 2 புரியாமல் பேச ஹீரோயின் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்ருக்கா. இது எல்லாமே நீ வேணுக்குன்னு தானே பண்ணுற, இருடி, எனக்கு ஒரு டைம் வரும், அப்போ ஒன்று நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கண்ணாலே கரைச்சி கொட்டிகிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நாளைக்கு நம்ம அடுத்த எபிசோட் பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.